ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் பேக் டு மை ட்ரீம்ஸ் டீ சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு கர்ப்ப காலத்தில் சளி இரும்பல் இருந்துச்சு அப்படின்னா அது உங்கள் வயிற்றில் இருக்க குழந்தையும் பாதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு எனக்கு கோல்டு இருக்குது, சளி இருக்குது, அது என்னோட வயிற்றில் இருக்க குழந்தையை பாதிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டு தாங்க. இன்றைக்கி இந்த டவுட்டுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நிறைய கர்ப்பிணி பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் கோல்டு காஃப்லாம் அதிகமாக வருங்க. இது ஏன் அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அடிக்கடி கோல்டு காஃப்லாம் வந்துடுது கர்ப்ப காலத்தில். ஸோ அதனால தான் டாக்டர்ஸ் செக்கப் போனோம் அப்படின்னா விட்டமின் சி டேப்லெட் கொடுப்பாங்க. ஏன்னா விட்டமின் சி டேப்லெட் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக விட்டமின் சி டேப்லெட் நீங்கள் தவிர்க்காமல் எடுத்துக்கணும். இது எடுத்துக்கிறது மூலிமா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாவே அதிகரிக்கும். உங்களுக்கு கோல்டு காஃப் வந்துருச்சு அப்படின்னா அது வயிற்றில் இருக்க குழந்தையை பாதிக்குமா அப்படின்னா, கண்டிப்பாக வயிற்றில் இருக்க குழந்தையை அது பாதிக்காதுங்க, கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நேச்சுரலாகவே வெளியிலேருந்து வர அதிர்வை தாங்குற மாதிரி தாங்க நம்மளுடைய குழந்தையோட படைப்பு உள்ளே இருக்கும். ஸோ இது கடவுளோட படைப்பு தான். ஸோ அது ஃபுல்லாக நல்லா கவர் ஆகி தான் இருக்கும். குழந்தை வயிற்றுக்குள்ளே நல்லா பனிக்கூட நீருக்குள்ளே தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வெளியிலேருந்து வர அதிர்வு குழந்தைய ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் ரொம்ப இரும்பும் போது ரொம்ப வயிறு குலுங்காமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். அப்படியே குலுங்கினாலுமே குழந்தைக்கு ஆபத்து ஏற்பட்டுரும், அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. பட் ஆனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும், ரொம்ப வயிறு குலுங்காமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். பட் நீங்கள் இரும்பதுனால அது குழந்தையை பாதிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஸோ அதனால் இதை நினச்சி யாருமே பயப்பட வேண்டாம். உங்களுடைய பாப்பா வயிற்றுக்குள்ளே சேஃபாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால் இரும்பதுனால வயிற்றில் இருக்க குழந்தைக்கு ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. அதே மாதிரி கோல்டு காஃப் சரியாகிறதுக்காக நீங்களே வீட்டில் எந்த டேப்லெட்ஸும் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாதுங்க. ஒரு தேவையில்லாமல் ஒரு பேராசிட்டமல் கூட நீங்கள் கண்டிப்பாக எடுத்து டேப்லெட் யூஸ் பண்ணக்கூடாது டாக்டர் அட்வைஸ் இல்லாமல். கர்ப்ப காலத்தில் சளி இருமல் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீட்டு மருத்துவம் நிறைய இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேப்லெட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணிக்காதீங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி கர்ப்ப காலத்தில் சளி இருமல் வந்துச்சு அப்படின்னா வீட்டு மருத்துவத்தை பயன்படுத்தி எப்படி சீக்கிரமாக சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இதில் நான் சும்மா சாதாரணமாக ஒரு 4-5 டிப்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பூண்டு தாங்க. பூண்டுக்கு நிறைய பூண்டில் இயற்கையாகவே ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் கர்ப்ப காலத்தில் பூண்டு அதிகமாக எடுத்துக்கிறது மூலிமா உங்களுக்கு சளி இரும்பல் சீக்கிரம் சரியாகிடும். அதுவும் நார்மலாக பூண்டை வேக வைக்காமல் பச்சை பூண்டை நல்லா நசுக்கி அதுக்கப்புறம் அது கூட தேன் கலந்து சாப்பிடுங்க. இப்படி சாப்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இரும்பல், வறட்டு இரும்பல் எல்லாமே சீக்கிரமாக சரியாகிடும். பூண்டை நீங்கள் பச்சை பூண்டை இன்னும் நல்லா நசுக்கும் போது அதை நீங்கள் நல்லா அதிகமாக நசுக்க தான் அதில் இன்னும் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். ஸோ அதனால் நல்லா பச்சையாக நசுக்கி அது கூட தேன் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லெமன் இருக்குது பார்த்தீங்களா, லெமன்லேயும் நிறைய விட்டமின் சி இருக்குது. லெமனும் உங்களுக்கு சளி இருமலை குறைக்குங்க, வறட்டு இருமல்லாம் குறைச்சிடும். மூக்கடைப்பு இருந்துச்சு அப்படின்னாலும் குறைச்சிடும். ஸோ லெமன் கூட தேன் கலந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வறட்டு இருமல் சரியாகிடும். தேனுக்கு இயற்கையாகவே இருமலை குறைக்கிற பவர் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக அதாவது கெமிக்கல் கலந்த தேன் இல்லாமல் இயற்கையான தேன் கிடச்சிச்சு அப்படின்னா இருமல் இருக்கும்போது தேன் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு சீக்கிரமாகவே இருமல் சரியாகிடும். பாலில் மஞ்சத்தூள், பனங்கற்கண்டு போட்டு குடிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு சளியும் இருமலும் சரியாயிடுங்க. நெக்ஸ்ட் இது ப்ரெக்னென்சி டைம் அப்படிங்கிறதுனால நம்ம எடுத்துக்கக்கூடிய ஹோம் ரெமடியுமே நம்ம கவனமாக தாங்க எடுத்துக்கணும். நம்ம பார்த்து தான் எடுத்துக்கணும். சில ஹோம் ரெமடிஸ் கண்டிப்பாக ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் கண்டிப்பாக. ஸோ நம்ம எடுத்துக்கிற ஹோம் ரெமடிஸும் ஹெல்த்தியாக இருக்கணும். கண்டிப்பாக 200 வகையான வைரஸ் சளி இரும்பலை உருவாக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சிலருக்கு சீக்கிரமாக சரியாகலாம், சிலருக்கு 3 வீக்ஸ் வரைக்குமே ஆகும். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். சீக்கிரமாக சரியாகலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக 3 வீக்ஸ் வரைக்கும் டைம் எடுக்கும். ஸோ நான் சொல்லணும்னு நினச்சது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுடைய கர்ப்ப காலத்தில் சளி இரும்பல் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக வயிற்றில் இருக்க குழந்தையை எந்த விதத்துலையும் பாதிக்காதுங்க. ஸோ யாருமே பயப்பட வேண்டாம். நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய சப்போர்ட்ஸ் இருந்தால் தான் எனக்கு மோட்டிவேட் ஆகி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட தோணும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ, பாய்.